Hi குட்டீஸ், welcome to Bright Minds Up. Please subscribe to our channel. ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோனிக்ஸ். ஃபோனிக்ஸ்னால் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்கும். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்ஸோட சவுண்ட். குட்டீஸ், நம்ம டெய்லியும் ஒவ்வொரு லெட்டரோட சவுண்ட்ஸ் படிக்கலாம். உங்களுக்கு டெய்லியும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். டெய்லியும் ஒவ்வொரு சவுண்ட்ஸில் கற்றுக்கோங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற இந்த எஸ்ஸோட ஒர்க் ஷீட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை அவங்க அம்மா கிட்ட சொல்லி எடுத்து தர சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ஃபாபெட்டில் மொத்தம் எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது? 26. ஏலேருந்து Z வரைக்கும் இருக்கிற லெட்டர் 26. இது எல்லாமே கேபிட்டல் லெட்டர், இது எல்லாமே ஸ்மால் லெட்டர். இப்போ நம்ம தனித்தனியாக ஏலேருந்து Z வரைக்கும் கேபிட்டல் ஸ்மால் ரிவைஸ் பண்ணலாமா? என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். கேபிட்டல் லெட்டர் A, ஸ்மால் லெட்டர் A. கேபிட்டல் லெட்டர் B, ஸ்மால் லெட்டர் B. கேபிட்டல் லெட்டர் C, ஸ்மால் லெட்டர் C. கேபிட்டல் லெட்டர் D, ஸ்மால் லெட்டர் D. கேபிட்டல் லெட்டர் E, small letter E. Capital letter F, small letter F. Capital letter G, small letter G. Capital letter H, small letter H. Capital letter I, small letter I. Capital letter J, small letter J. Capital letter K, small letter K. Capital letter L, small letter L. Capital letter M, small letter M. Capital letter N, small letter N. Capital letter O, small letter O. Capital letter P, small letter P. Capital letter Q, small letter Q. Capital letter R, small letter R. Capital letter S, small letter S. Capital letter T, small letter T. Capital letter U, small letter U. Capital letter V, small letter V. Capital letter W, small letter W. Capital letter X, small letter X. Capital letter Y, small letter Y. Capital letter Z, small letter Z. இது என்ன லெட்டர்? Yes. கரெக்ட். இது S. S for snake. S for snake. S for snake. Snake என்ன சவுண்ட் கொடுக்கும்? சூப்பர், வெரி குட். இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க. இப்போ நம்ம ஒர்க் ஷீட் பார்க்கலாமா? Capital S, small s. S for snake. S for snake. இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. இங்கே 4 பிக்சர் கொடுத்துருக்காங்க. இதில் சவுண்ட் எந்தெந்த பிக்சருக்கெலாம் வருதுன்னு நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பிக்சர் என்ன? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், சன். சன்னில் சவுண்ட் வருதா இல்லையா? வரும். அந்த பிக்சரை டிக் பண்ணுங்க. செகண்ட் பிக்சர் என்ன? ஸ்பைடர். ஸ்பைடரில் சவுண்ட் வருதா இல்லையா? வருது. அப்போ அந்த பிக்சரையும் டிக் பண்ணுங்க. தேர்ட் பிக்சர் என்ன? ஸ்னெயில். ஸ்னெயிலில் சவுண்ட் வருதா இல்லையா? வரும். அப்போ அந்த பிக்சரையும் டிக் பண்ணுங்க. ஃபோர்த் பிக்சர் என்ன? ட்ரீ. ட்ரீல சவுண்ட் வருமா வராதா? வராது. அதனால் அதை ராங் பண்ணுங்க.
குட்டீஸ், இன்னைக்கு எஸ்ஸோட ஃபோனிக்ஸ் சவுண்ட் என்னன்னு கற்றுக்கிட்டிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம ஏவோட ஃபோனிக்ஸ் சவுண்ட் கற்றுக்கலாம். Thanks for watching. Please subscribe, share and like for more videos.